6 வத்தலும் ஒரு 5 பல்லு பூண்டையும் கொஞ்சம் மிதமான சூடில் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். 1 கப் அளவுக்கு மைதா மாவு, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சுருந்த மிளகாயும் பூண்டையும் நல்லா பேஸ்ட் மாதிரி தண்ணி விட்டு அரைச்சி அதை இந்த மாவோடு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டரை மெல்ட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். ஏற்கனவே நான் வெறும் துக்கடா போட்டிருக்கிறேன், அதே மெத்தடு தான். இப்போது கார துக்கடாக்கு கொஞ்சம் வத்தல் பூண்டு சேர்த்து செய்யும் போது நல்ல மணமாக இருக்கும், கொஞ்சம் காரமாகவும் தெரியும். டீயோடு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். வீட்டிலே ஹெல்த்தியாக செய்யலாம் கார துக்கடா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.